ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Realme 16 5G இந்த ஃபோன் எப்படி இருக்குது, என்ன ப்ரைஸ்க்கு இந்தியாவில் லான்ச் ஆக போகுது, என்னென்ன சிறப்பு அம்சங்கள் உள்ளது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை முடிவு பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வருங்க, அதை அழுத்தி ஆள் கொடுக்க மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு இந்த ஃபோன் டிஸ்பிளேலேருந்து போயிடலாங்க. 6.8 இன்ச் AMOLED டிஸ்பிளே கொடுக்குறாங்க. கூட 144 ஹர்ட்ஸ் ரீஃப்ரெஷ் ரேட்டாக கொடுக்குறாங்க. அடுத்து 1800 நெட்ஸ் பிரைட்னஸ் லெவல் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு டிஸ்பிளே வந்து AMOLED டிஸ்பிளேங்காட்டி பிக்சர் குவாலிட்டி, வீடியோ குவாலிட்டி எல்லாமே நல்லாவே இருக்குது, பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது 144 ஹர்ட்ஸ் ரீஃப்ரெஷ் ரேட் கொடுக்குறனால நம்ம ஸ்க்ரோல் பண்ணுறது, மூவ்மெண்ட் ஸ்பீடு எல்லாமே ஃபாஸ்ட்டாகவே இருக்குங்க. எந்த ஒரு லேக் ஆகிற ஃபீலிங்கே இருக்காது, அந்தளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது டிஸ்பிளே. அடுத்தது 1800 நெட்ஸ் வந்து பிரைட்னஸ் லெவல் கொடுக்கறனால நம்ம வெளிச்சத்தில் யூஸ் பண்ணும்போது கூட, எவ்வளோ சூரிய வெளிச்சத்தில் யூஸ் பண்ணும்போதும் கூட டிஸ்பிளே வந்து நல்லா பிரைட்டாக தெரிஞ்சு நம்மளுக்கு ஃபான்ஸ் எல்லாமே நீட்டாகவே தெரியுங்க. அப்புறம் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் கொடுக்குறாங்க. IP68 69க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொடுக்குறாங்க. அப்படின்னா தண்ணி துளிகள், மழை துளிகள் இது மாதிரி விழுந்தாலுமே தண்ணிக்குள்ளே நல்லா ஃபோர்ஸான தண்ணிக்குள்ளே 1.5 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு 30 நிமிஷம் போட்டாலும் ஃபோனுக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு சொல்லி அந்த மொபைல் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அடுத்து கேமராங்க, நல்லா இருக்குது. கேமரா மாடியூலர் டிசைனாகவே இருக்குது. கேமரா பார்க்குறது நல்லா டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குதுங்க. முன்னெல்லாம் கூகுள் பிக்சல் தான் இந்த மாதிரி கேமரா கொடுப்பாங்க. அந்த மாடியூலில் இந்த ஃபோனை கொடுத்துக்கிறாங்க. 50 MP வைட் ஆங்கிள் சென்சார் கொடுக்குறாங்க. அப்புறம் நம்மளுக்கு 8 MP அல்ட்ரா வைட் கொடுக்குறாங்க. 4K வீடியோ 30 FPS ஷூட் பண்ணிக்க முடியுங்க. அப்புறம் பின்னாடி கேமராவிலேயே நம்ம முன்னாடி செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு குட்டி மிரர் செல்ஃபி கொடுக்குறாங்க, பார்த்து நீட்டாக எடுக்கிறதுக்கு. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது கேமரா வந்து நல்லாவே இருக்குதுன்னு சொன்னாங்க. ஏன்னா OIS சப்போர்ட் இருக்குது. முக்கியமாக செல்ஃபி கேமராவுக்கு இந்த கேமராவுக்கு நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்துறாங்க. 4K 30 FPS ஷூட் பண்ணுறதுனால நம்மளுக்கு பார்க்குறதுக்கு கேமரா எல்லாமே நல்லாவே இருக்குங்க. ஃப்ரண்ட்லேயும் அதே போல் 50 MP செல்ஃபி கேமரா கொடுக்குறாங்க. பின்னாடி மட்டும் கேமரா இல்லைங்க, முன்னாடி கேமரா கொடுத்துறாங்க. அதுக்கு பத்தாது அப்படின்னா நீங்கள் பின்னாடி கேமராவிலேயே செல்ஃபியாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் கேமரா வந்து இந்த ஃபோன் வந்து கேமராவுக்குன்னு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதான் ஃபஸ்ட்டாக சொல்லியிருக்காங்க. அப்போ கேமராவுக்கு இம்பார்ட்டன்ட் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அதே போல் தாங்க. அப்புறம் 7500 mAh பேட்டரிங்க. அதை ஃபுல்ஃபில் பண்ணவும் 100 வாட்டுக்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுக்குறாங்க. 7000 mAh பேட்டரிங்காட்டி நம்மளுக்கு நார்மல் யூசேஜாக இருந்தால் ஒரு 2 நாள் கண்டிப்பாக சார்ஜ் நிற்குங்க. இல்லை கேம் எப்படி விளையாடுறீங்க அப்படின்னா நம்மளுக்கு சார்ஜ் வந்து 12 to அந்த ரேஞ்சில் வந்து சார்ஜ் நிற்கும். 14 ஹவர் அந்த ரேஞ்சில் வந்து சார்ஜ் நிற்கிங்க. அதை ஃபுல்ஃபில் பண்ணாமல் 100 வாட்டுக்கான ஃபாஸ்ட் சார்ஜ் கொடுக்கறனால நம்ம சார்ஜ் தீண்டாலும் குயிக்காக சார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த ஃபெசிலிட்டி கொடுத்துறாங்க. 8GB RAM வேரியன்ட் இருக்குதுங்க. 128GB இன்டர் ஸ்டோரேஜ் மொபைல் இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் இந்தியன் மார்க்கெட்டில் 26,000 வர அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. லான்ச் ப்ரைஸ் அப்புறம் மெமரி கார்டு சப்போர்ட் கிடையாதுங்க. இதோட ப்ராசஸ் மீடியாடெக் டிமென்சிட்டி 6400 அப்படிங்கிற ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் கொடுத்தனால ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லை மீடியாடெக் 7000 சீரிஸ் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் ஹை பண்ணியிருப்பாங்க. 25,000 செக்மெண்ட்டில் வரதுனால இந்த ஃபோன் வந்து நம்மளுக்கு இந்த ப்ராசஸ் கொடுத்துக்கிறாங்க. Android 16 வரப்போகுதுங்க. அப்புறம் 5G சப்போர்ட் இருக்குது. அப்புறம் IP68 69 வாட்டர் ரெசிஸ்டன்ட் இருக்குது. டஸ்ட் ப்ரூஃப்லாம் இருக்குது, அதனால் ஒன்றும் டேமேஜ் ஆகாதுங்க. அப்புறம் இந்த ப்ளஸ் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா கேமரா வந்து நல்லாவே இருக்குங்க. பேட்டரி லைஃப் நல்லாவே இருக்குது. ப்ராசஸ் கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது. டிஸ்பிளே நல்ல டிஸ்பிளே, ஒரு ஆல்ரவுண்டர் பேக்கேஜாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ பேர் Realme மொபைல்லேருந்து இந்த இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு Realme மொபைல் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஏன்னா புதுசாக வாங்க போகிறோம் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை அப்புறம் வாங்கலாம். ஓகேங்களா? அப்புறம் ஏன்னா Realme மொபைல் நல்லாத்தே இருக்குது, நானும் நல்லா வச்சுருக்கேன். ஆனால் இருந்தாலும் நீங்களும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. எனக்கு கேட்டால் இது ஓகேவான ஃபோன், நல்ல ஃபோனே சொல்லுங்க. ப்ரைஸ் தான் 25,000க்குள்ளே வந்தால் ஒரு நல்ல ஃபோனே சொல்லுங்க. பார்ப்போம். என்ற ரேஞ்சு வந்து 27,000 26,000 அந்த ரேஞ்சில் வரப்போகுதுங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை முடிவு பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வருங்க, அதை அழுத்தி ஆள் கொடுக்க மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்பு. பை, டேக் கேர்.